Day 83 of 120 to get better understanding of planes. சில ஏர்கிராஃப்ட்ஸில் ஸ்மூத் எட்ஜஸோட இன்ஜின்ஸ் இருக்கும், சில ஏர்கிராஃப்ட்ஸில் ஜிக்ஸாக் எட்ஜஸோட இருக்கும். இதை இதுக்கு முன்னாடி நீங்கள் நோட் பண்ணியிருக்கீங்களா? இது எதனாலன்னு உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ஜிக்ஸாக் எட்ஜஸ்க்கு பேர் வந்து ஷெவ்ரான்ஸ்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் இதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் செலஸ்டியல் விங்ஸை ஃபாலோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காது ஃபாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஷெவ்ரான்ஸ் மெயின்லி இன்ஜின் நாய்ஸை ரெடியூஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணப்பட்டு இருக்கு. ஜெட் இன்ஜின்ஸ் ரொம்ப லவுடாக இருக்கும், பிகாஸ் இன்ஜின்லேருந்து ரொம்ப சூடான காற்று ஹை ஸ்பீடில் வெளியில் வரும். அந்த சூடான காற்று வெளியில் இருக்கக்கூடிய கூலான காற்றோட மிக்ஸ் ஆகும்போது ஒரு கிளாஷ் நடக்கும். இந்த வயலண்ட் மிக்சிங் தான் டேக் ஆஃப் டைம் அப்போ நமக்கு கேட்குற அந்த பயங்கரமான சத்தம். ஜிக்ஸாக் ஷெவ்ரான் எட்ஜஸ் என்ன பண்ணுன்னு கேட்டால், இந்த ஹாட் ஏரையும் கூல் ஏரையும் ஸ்மூத்தாக மிக்ஸ் ஆகுற மாதிரி பிரேக் பண்ணிடும். ஸோ ஏர் மிக்சிங் சாஃப்டாக நடக்கும், ரிசல்ட்டாக வந்து இன்ஜின் நாய்ஸ் கொஞ்சம் கம்மியாகும். இந்த டெக்னாலஜியை போயிங், நாசா அண்ட் ஜெனரல் எலக்ட்ரிக் சேர்ந்து வந்து கண்டுபிடிச்சாங்க. இதோட எஃபெக்டிவ்னஸ்னால போயிங் 787 ட்ரீம் லைனரில் ஹெவி சவுண்ட் ப்ரூஃப் மெட்டீரியல்ஸை ரிமூவ் பண்ண முடிஞ்சது. பிளைன் லைட்டர் ஆச்சு, அதனால ஃபியூல் எஃபிஷியன்சியும் இம்ப்ரூவ் ஆச்சுன்றது போயிங் சைட்லேருந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறமா போயிங் 737 மேக்ஸ், போயிங் 787 ட்ரீம் லைனர் அண்ட் போயிங் 747-8லையும் இந்த மாதிரி இன்ஜின்ஸை காமனாக பார்க்க முடியும். பட் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்னன்னா, ஏர்பஸ் ஏர்கிராஃப்ட்ஸில் இந்த ஷெவ்ரான்ஸை நம்மளால் பார்க்க முடியாது. ஏர்பஸ் இந்த ஷெவ்ரான்ஸை டெஸ்ட் பண்ணிவிட்டு இந்த ஷெவ்ரான்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபியூயலை பர்ன் பண்ணுது, ஸோ ஃபியூயல் இன்னும் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு டிசைட் பண்ணாங்க. பட் ஸ்டில் அவங்க இன்ஜின் நாய்ஸை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு வேறு மெத்தட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஏவியேஷன் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஜிக்ஸாக்காக இருக்கிறது அமிச்சு ஏன்னு தெரியுமான்னு கேளுங்க. அப்படி தெரியலன்னு நீங்கள் அவங்களுக்கு இந்த எக்ஸ்ப்ளனேஷனை கொடுங்க. இதே மாதிரி நான் வேறு ஏதாவது டாபிக் பற்றி பேசணும்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காது செலஸ்டியல் விங்ஸை ஃபாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க.